காலையில் ஏந்திரிச்சோன்னே அரை டீஸ்பூன் அம்மான் பச்சரிசி. நாட்டு மருந்து கடையில் போய் எல்லோரும் நினச்சிக்கிறாங்க அரிசினோன்னா அரிசி மாதிரி பார்க்குறாங்க. அது ஒரு மூலிகை. ஈவினிங் டைமில் வெல்வாதி லேகியம், இதே சித்தா ஸ்டோரில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. வெத்தலை ஒன்று முழுசாக போட்டுருங்க. பெரிய வெத்தலையாக இருந்தால் பாதியாக கிழிச்சிக்கோங்க. ஓரளவு மிதமான வெத்தலையாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒன்று போட்டுக்கோங்க. சரிங்களா? சுவாசம், குரட்டை, நல்லா குரட்டை விட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பெஸ்ட்டு மெடிசின். வணக்கம். இன்றைய மருத்துவ பதிவு மிகவும் முக்கியமானது. சுவாச குழாய் அடைப்பு. இது நிறைய வெரைட்டி இருக்குது. சுவாச குழாய் அடைப்புங்கிறது பார்த்திங்கன்னா, சுவாச குழாய் நெருங்கி சுருங்கி அப்படி இருக்க வேண்டியது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அது இன்ஃபெக்ஷன் காரணமாக ஏதோ ஒரு காரணத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியூர் ஊராக சுற்றுறாங்க இல்லையா, அந்த ரெப்ரசன்டேட்டிவ் மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஊரெல்லாம் சுற்றுவாங்க, பிஸ்னஸ் பீப்புள்ஸ். அவங்க குடிக்கக்கூடிய தண்ணி மூலமாக இந்த சுவாச குழாய் சுருக்கம் ஏற்படும், இன்ஃபெக்ஷனால் சுருக்கம் ஏற்படும். அப்போ பார்த்திங்கன்னா வைரஸ் தொண்டைக்குள்ளே வயிற்றுக்குள்ளே போக போக உங்களுக்கு சுவாச குழாய் அப்படியே பார்த்திங்கன்னா சுருக்கம் வச்சுருக்கு. இதுதான் சுவாச குழாய் அடைப்பு. இது இதனால தான் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நார்மலாகவே சில பேருக்கு பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய உடம்பு சூடானாலே அந்த சுருங்க ஆரம்பிக்கும். நரம்பு சுருக்கம் இல்லையா, நார்மலாக ஒரு குழாய் இருக்குது, வெயிலே போட்டு வச்சுனோம்னா சுருங்க ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் சுவாச குழாயும். ஸோ சுவாச குழாயை அடைப்பை நீக்குவதற்கான மருந்து தான். ஏன்னா இன்றைக்கி பல பேருக்கு முழுங்க முடியல, நான் ப்ரீத் பண்ண முடியல, எனக்கு முக்கியமாக சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டாக்கா பார்த்திங்கன்னா டக்குன்னு இன்ன மாதிரி இருக்குது, கேஸ்ட்ரிக் ட்ரபிள்லையும் வரும், அதே மாதிரி சுவாச குழாய் சுருங்குதுனால வரும். அப்போ சுவாச குழாய் அடைப்பை நீக்குவதற்காக இந்த மருத்துவம். இது நான் சொல்கிற எந்த ஒரு விஷயத்துலையும் சுவாசம் இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும், அது வைரஸாக இருக்கலாம், இல்லை சூடுனால் பேலன்ஸ் ஆகிருக்கலாம், இல்லை பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு தொற்று காரணமாக உங்களுக்கு சளிகள் அடைச்சிருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு கொழுப்பு அடைச்சி ஏதோ ஒன்று உங்களுக்கு சுவாச குழாய் அடைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கான மருத்துவம் தான் இந்த மருந்து. ரொம்ப சிம்பிளாக நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிற சில விஷயங்கள் தான். கற்பூராதி தைலம் அப்படின்னு இருக்கும். அந்த கற்பூராதி தைலத்தை நம்ம என்ன பண்ணுவோம், நைட் படுக்க போகும்போது இங்கேருந்து நம்மளோட சுவாச குழாய் பார்த்திங்கன்னா அது வெளியில் தடவினாலே போதும். ரொம்ப அதிகமாக தேவையில்லை, சும்மா கொஞ்சோண்டு தொட்டு தடவினாலே போதும். மிகவும் அற்புதமான வேலையை செய்யும். உள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை, வைரஸ், இது எல்லாத்தையும் உள்ளே அப்சர்வ் பண்ணிவிட்டு நம்ம சுவாச குழாயை வெளியில் தடவுறதுனால, இது அவுட் அப்ளிகேஷன் உள்ளே கிடையாது. இந்த கற்பூராதி தைலத்தை நம்ம வெளியிலேருந்து தடவினா போதும். நமக்கு சளி பிடிச்சிச்சின்னா அந்த விக்ஸை வச்சு தேய்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே தொண்டையிலிருந்து அப்படியே சும்மா லைட்டாக அந்த வயிறு பகுதி வரைக்கும், இந்த தொப்புள் வரைக்கும் நம்ம தடவி விட்டுட்டு மேலேருந்து இப்படி தைக்க வேணாம், அப்படி தடவிட்டு கையை எடுத்துருங்க, அதேமாரி தடவிட்டு விட்டுடுங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நைட்டு படுக்க போகும்பொழுது இந்த சுவாச அடைப்பு, சுவாச குழாய் விரிவடைய செய்ய வைக்கும். சரிங்களா? அடுத்தது காலையில் ஏந்திரிச்சோன்னே அரை டீஸ்பூன் அம்மான் பச்சரிசி. நாட்டு மருந்து கடையில் போய் எல்லோரும் நினச்சிக்கிறாங்க அரிசினோன்னா அரிசி மாதிரி பார்க்குறாங்க. அது ஒரு மூலிகை. சரிங்களா? இந்த அம்மான் பச்சரிசி பவுடரை ஒரு 1/4 டீஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிடுங்க. குடிக்கும் பொழுது கொஞ்சம் தொண்டையில் நிற்க வச்சு பொறுமையாக குடிக்கணும், அவ்வளோதான், இதமான ஒரு சூட்டில். சரிங்களா? இது காலையில். ஈவினிங் டைமில் வெல்வாதி லேகியம், இதே சித்தா ஸ்டோரில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. வில்வாதி லேகியம் 1 டீஸ்பூன். அது ஈவினிங்காக எடுத்துக்கலாம். நைட்டு படுக்க போகும்போது சாப்பிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஆர் நைட் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்படி வில்வாதி லேகியம் எடுக்கும் பொழுது இந்த அடைப்பு, சுவாச கோளாறுகள் அனைத்தையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சீர் செய்ய ஆரம்பித்து விடும். ஸோ காலையில் நம்ம என்ன பண்ணுறோம், அம்மான் பச்சரிசி போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிடுறோம். ஈவினிங் ஆர் நைட் நம்ம 1 ஸ்பூன், அதை டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வில்வாதி லேகியத்தை எடுத்து சாப்பிட்றோம். இது ஒரு மருந்து. இன்னொரு மருந்து இருக்குது, அது ரொம்ப ரொம்ப காலையில் கஷாயமாக வச்சு குடிக்கக்கூடிய விஷயம், கஷாயம். ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க, 1 டம்ளர் தண்ணிக்கு நீங்கள் என்னென்ன போடணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, 6 மிளகு, 3 திப்பிலி, 6 மிளகு கவுண்ட் பண்ணி போட்டுக்கோங்க, 3 திப்பிலி. சரிங்களா? திப்பிலி, வெத்தலை 1 அவ்வளோதான், சிம்பிள். அதை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. வெத்தலை 1 முழுசாக போட்டுருங்க. பெரிய வெத்தலையாக இருந்தால் பாதியாக கிழிச்சிக்கோங்க. ஓரளவு மிதமான வெத்தலையாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் 1 போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ உங்களை திட்டம் தான், கூட போனாலும் தப்பு இல்லை, குறைச்சி போனாலும் தப்பு இல்லை. வெற்றிலை ஸோ விஷத்தை முறிக்கும், தொண்டையில் இருக்கக்கூடிய விஷக்கோளாறுகள், விஷவாயுகள் எல்லாத்தையும் முறிக்கக்கூடியது வெற்றிலை. ஸோ அப்போ பண்ணுறீங்க, 6 மிளகு, 3 திப்பிலி போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்மளாம் ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் பொறுமையாக குடிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இதை பார்த்திங்கன்னா 2 நாள் விட்டு 2 நாள் இப்படி குடிச்சிட்டே வந்தோன்னு கேட்டிங்கன்னா, சுவாசம், குரட்டை, நல்லா குரட்டை விட்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பெஸ்ட்டு மெடிசின். ஸோ அதனால் இந்த குரட்டையையும் சரி பண்ணும், சுவாச குழாயையும் சரி பண்ணும், லங்ஸை சரி பண்ணி கொடுத்துரும். ஸோ வயிறையும் சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமானதான் இந்த டிப்ஸ். இந்த 3ஐயுமே அழகாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தொண்டை அடைப்பு, தொண்டை சுருக்கம், தொண்டையில் ஏற்படக்கூடிய கட்டிகள், அலர்ஜிகள், அஜீரண கோளாறு எல்லாத்தையும் சரி செஞ்சுருந்து. ஸோ ஒரு அற்புதமான ஒரு மூலிகை கலவைகள் தான். கடையில் வாங்குறது, நம்மளே செஞ்சு சாப்பிட்றது, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் செய்து பயன்பெற்று பல பெரிய மேஜர், அதாவது ஆப்ரேஷனுக்கெலாம் போகாமல் முன்னாடியே நம்ம காப்பாற்றிக்கலாம். சரிங்களா? அதனால் நல்ல ஒரு மருந்து, நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.